நம்ம இப்போ பார்க்க போகிறது டிவால்டி 801 மாடலு. கஸ்டமர் கம்ப்ளைண்ட்னா பிளேடு போட்டால் வைப்ரேட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரித்து பார்த்துட்டு இதோட கம்ப்ளைண்ட் என்னன்னு நம்ம சொல்லுவோம். கியர் பாக்ஸில் மேலே ஒரு 4 ஸ்க்ரூவை மட்டும் கழட்டுவோம். ரிமூவ் பண்ணி பார்ப்போம் என்னென்னு. இப்போனா மேலே உள்ள பேரிங் மட்டும் வைப்ரேட் ஆகுது. அதோட சேர்த்து கீழே உள்ள நீல் பேரிங் பார்க்குறோம். அது கொஞ்சம் அவுட்ரு ஆகிடுச்சு. ஸோ கியர் பாக்ஸு ப்ளஸ் வந்து பேரிங் மாற்றி ஆகணும். இப்போ இதில் கியர் பாக்ஸு ப்ளஸ் வந்து பேரிங் மாற்ற போகிறோம். பாக்ஸு க்ரீஸ் வச்சு பேக் பண்ணியாச்சு. ரன் பண்ணி பார்க்குறோம். நம்ம சேல்ஸுக்கு சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது மாதிரி உங்களுக்கு சர்வீஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.